ஏப்பத்தை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்? இந்த 7 முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து சாப்பிட்றது நம்ம ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடணும், வாயில் வச்சு மென்று சாப்பிடணும், காற்றையும் சேர்த்து முழுங்கக்கூடாது. பேசிக்கிட்டே சாப்பிட்டா ஈஸியாக காற்றை முழுங்கிடுவோம். அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். இரண்டாவது ஸ்மோக்கிங். மூன்றாவது முக்கியமானது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். பட் இந்த கேஸ் வந்து இரைப்பையில் போனோடனே உடனே ஒரு ப்ளோட்டிங் சென்சேஷன் வரும், அது ஏப்பங்களாக வரும். நான்காவது முக்கியமானது ஃபுட்டு. நிறைய கேஸ் ப்ரொடியூசிங் ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். நேம்லி நிறைய சுண்டல்கள், நிறைய ப்ராசஸ்டு மீட், நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ண ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ். ஐந்தாவது டென்ச்சர்ஸ். பல்லுகள் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து பல் கரெக்டாக லைனில் இல்லைன்னா ஈட்டிங் ஹேபிட்டே வந்து சூ பண்ணுறப்போ கஷ்டமாக சூ பண்ணுவோம். அதுலேயும் நம்ம வந்து கேஸை வந்து உள்ளே தள்ளிகிட்டே இருப்போம். ஆறாவது விஷயம், நம்மளுக்கு கேஸ்ட்ரோஎசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் இருக்காங்கிறத நம்ம டயக்னோஸ் பண்ணிக்கணும். ஏழாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சாப்பிட்டோன்னே போய் ரெஸ்ட் எடுக்காமல் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோன்னே அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 minutes எந்திரிச்சு ஒரு ஸ்மால் வாக் போயிட்டு வந்துடணும்.